மோஸ்ட்லி வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் என்னோட கார்டன் இன்சார்ஜ். இவர் வந்துட்டு எப்படி எப்படிலாம் கார்டன் மெயின்டைன் பண்ணணும், அப்புறம் என்னென்னலாம் இந்த கார்டனில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெலுங்கில் சொன்னால் அப்படியே உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். ఈ గార్డెన్లో ఇన్ఛార్జ్ తిరుమల తిరుపతి దేవస్థానంలో ఈ మొక్కలు మనం నాటినాం కాబట్టి దీన్ని ఎలా మనం మెయింటైన్ చేయాలని చెప్పి అశ్విన్కి నేను ఎక్స్ప్లెయిన్ చేస్తున్నాను. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டன் வந்துட்டு இவர் வந்து எங்கேருந்து வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதிலேருந்து வந்திருக்காரு. இவர் வந்து எனக்கு இந்த கார்டன் எப்படி மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார். డైలీ మనం ఇది మొక్కలు నాటినాం కదా, నాటిన తర్వాత 2 times అర్లీ మార్నింగ్ ఈవినింగ్ వాటర్ పెట్టినాక ఒక 10 days అది స్టడీ అవుతుంది కదా, స్టడీ అయినాక మనం దాని నుంచి దానికి ఏమైనా తీసుకొని చెప్పి అది అశ్విని ఎక్స్ప్లెయిన్ చేస్తాను. దాని గురించి వాటర్ మెయింటెనెన్స్ అంతా అశ్విని తీసుకోవాలని చెప్తుంది. இப்போ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இங்கே வந்து நிறையா விதெல்லாம் வச்சுருக்கோம். அந்த விதை வந்து சின்னதாக முளைச்சி வரப்போ ஒரு 10 நாளைக்கு வந்து நம்ம வந்து தண்ணி விட்டால் போதும். அந்த செடி வந்து இந்த மாதிரி வளர்கிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் 10 நாளைக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நார்மலாக தண்ணி விட்டால் போதும். அது இப்போ எப்படின்னா, அதுக்கு முன்னாடி எப்படி வேணும்னா, இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த செடியில் தண்ணி விட்ட மாதிரி நீங்கள் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து இந்த பக்கம் விதை வந்துட்டு அந்த முளை வந்து வர வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் చెప్పిన పైకి వచ్చినాక అది సరిపో ముందర ఆయనతో పెట్టాను అంటే இந்த கார்டனில் என்னென்னலாம் ஏன் மண்ணை ఎట్లా ఉంది ఫస్ట్ లెవెల్ చేసుకునేసి స్టార్టింగ్ మనం వీడియో అంటే అలా అది నీట్గా ఒక ఫ్లాట్గా మనం నీట్ చేసుకునేస్తాము. ఆ నీట్ చేసుకున్న తర్వాత అది మట్టి మట్టి 22 మిక్స్ చేసి ఇలాగని కలుపుకొని మళ్ళీ మనం అంతా అది ఒక గడ్డల్లాగా అంటే మొక్కలు నాటేదాని వరకు మనం రూప్ రెడీ చేసుకొని మొక్కలు నాటి இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த இடம் வந்து முன்ன எப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு மாதிரி இந்த பில்டிங் இடிச்சதோட மண் கல் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கல்லெலாம் ரிமூவ் பண்ணிட்டு உள்ள இந்த பிளாஸ்டிக்லாம் எடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணு, அதுக்கப்புறம் அதில் வந்து மாட்டோட சாணி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து போட்டிருக்கோம். அப்புறம் இதில் செடியெலாம் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. எல்லோரும் நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான உணவு சாப்பிடணும், செயற்கையான உணவு சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும்தான் சொல்கிறேன். யாரும் இந்த மாதிரி செடி வைக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறதில்ல. ஸோ எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். நம்ம கையில் மட்டும்தான் இருக்கும். முதல்ல நம்ம மாறணும், அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தவங்க சொல்லணும். இயற்கைக்கு மாறுவோம்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.